வணக்கம். தமிழ் டெக் வலிமலை சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா வாஷிங் மிஷின் தடுப்பு பராமரிப்பு முறைகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மிஷினோட பவர் ஆஃப் பண்ணிட்டு பிளக் அன்பிளக் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம வாஷிங் மிஷினுக்கு போகிற இன்புட் தண்ணியை க்ளோஸ் பண்ணிக்கலாம். டேப்பை பாத்திரம் ஒன்று வச்சுட்டு இது ஜஸ்ட் ப்ளக்இன் டைப் தான். இதை லாக் ஓப்பன் பண்ணிவிட்டு இதை டவுன் பண்ணிட்டோம்னா ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியெலாம் ஃபுல்லாக நம்மளுக்கு ட்ரை ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஓகே, ட்ரை ஆயிடுச்சு. ஓகே, இப்போ இந்த பைப்லேருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி மொத்தமாக ட்ரை ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் இங்கே இன்புட் கொடுக்குற இடத்துல நட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது பொறுமையாக ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இன்புட் ஃபில்டர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இது நம்ம டேங்க்லேருந்து வர்ற தண்ணியிலேருந்து பார்த்தீங்கன்னா மண், அதே மாதிரி கல், அது மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை ஃபில்டர் பண்ணுறதுக்காக ஒரு ஃபில்டர் பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த ஃபில்ட்ரு. இதில் தான் நம்மளுக்கு டேங்க்லேருந்து வர்ற மண், கல், டஸ்ட் எல்லாமே இங்கே ஃபில்டர் பண்ணிடும். இது ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணி நாப் மாதிரி இருக்கும். இதை ரிமூவ் பண்ணி ஈத்திங்கன்னா வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல்லாக மண் மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஃபில்டர் தாண்டியும் நம்மளுக்கு நிறைய டஸ்ட் பார்ட்டிக்கல் சால்ட் கண்டென்ட் எல்லாம் உள்ளே போயிருக்கு. நெக்ஸ்ட் இந்த ஃபில்டரையும் குட்டி ஃபில்டரையும் இருக்கும், வலை மாதிரி நெட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதையும் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த ஃபில்டரையும் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த ஃபில்டர் ஃபுல்லாக டஸ்ட்டாக இருக்குது. இந்த சால்ட் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா சால்ட்டு ப்ளஸ் நம்ம பூமியிலேருந்து போகிற மண் எல்லாமே டேங்க்கில் போயிட்டு மறுபடியும் டேங்க்லேருந்து இதுக்கு உள்ளே இங்கே ஃபில்டர் ஆகிருக்கு. இதையும் டேப் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த ஃபில்டர் நார்மலாக நம்ம டேப்பில் நல்லா ஃபோர்ஸாக வச்சு ஜஸ்ட் இப்படி பண்ணனாவே உள்ளே இருக்கிற டஸ்ட் எல்லாமே க்ளீன் ஆகிடும். தண்ணி ஃபோர்ஸாக வச்சு இந்த ஃபில்டர் இந்த தண்ணிக்கு அடியில், குழாக்கு அடியில் வச்சோன்னா இந்த ஃபில்டர் ஈஸியாக க்ளீன் ஆகிடும். ஓகே, இப்போ இந்த ஃபில்டரில் இதை இங்கே வச்சுட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபில்டரில் இதை வச்சு பொறுமையாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது த்ரெட்லாம் கிடையாது, ஜஸ்ட் ப்ரெஸ் டைப் தான். நம்ம ஓப்பன் பண்ணும்போது மட்டும் இப்படி ஸ்ட்ரைட்டாக வரலன்னா கொஞ்சம் இப்படி திருவி எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்படி துருவி இப்படி பொறுமையாக எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இது இப்போ ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஓகே, மெஷின் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம கீழே அவுட்லெட் வால்வ் வச்சுருப்பாங்க ட்ரைன் பண்ணுறது. இதில் எக்ஸஸாக இருக்கிற வாட்டர், அதாவது பம்புனால் நம்ம மேலே அப் பண்ண முடியாத வாட்டர்லாம் கீழே தான் இதில் தான் ஸ்டோர் ஆகிருக்கும். இதை இப்போ நம்ம க்ளீன் பண்ணணும். ஏதாவது ஒரு பிளேட் மாதிரி வச்சுக்கலாம் கீழே, அப்போ அந்த தண்ணி ட்ரை பண்ணுறதுக்கு. இதில் ஒரு டியூப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த டியூப் வால் ஓப்பன் பண்ணால் இதுலேருந்து தண்ணி வரும். இது பார்த்தீங்கன்னா கீழே ரொம்ப அடியில் இருக்கும். பம்ப்னால் பம்ப் பண்ணி வெளியே அவுட் பண்ண முடியாது. அது மாதிரி தண்ணி தான் இதில் இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே கேப் மாதிரி கொடுத்துருப்பாங்க பாட்டமில். இந்த கேப் ரிமூவ் பண்ணிக்கலாம். த்ரெட் டைப் கொடுத்துருப்பாங்க. இது நம்ம வாஷிங் போடும்போது காயின் அது மாதிரி ஏதாவது இருந்தால் இது வழியாக தான் வரும். காயின் உள்ள கீஸ் ஏதாவது இருந்தால் இதில் வரும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா அந்த அழுக்கெல்லாம் டஸ்ட்லாம் இருக்குது. இதையும் ப்ரஷ், நார்மல் நம்ம ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே கை வச்சு பார்த்தோன்னா ஃபுல்லாக நம்ம அழுக்கு மொத்தமே ட்ரெஸ்ஸோட அழுக்கு எல்லாம் பாட்டமில் கலெக்ட் ஆகி நிற்கிது. நம்ம நார்மல் டூ ப்ரஷ் வச்சு அப்படியே வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக
நம்ம ட்ரெஸ்ஸோட அழுக்கு அது மாதிரி வந்து ஃபுல்லாக படிஞ்சிருக்கு. இது உள்ள பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்னும் எடுத்தோன்னா வந்து வந்துட்டே இருக்குது. அதனால் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, இப்போ இதை க்ளீன் பண்ண முடியாது அவ்வளோ ஈஸியாக. அதனால் வந்து நம்ம இந்த வாஷிங் இதில் வந்து தண்ணி கொஞ்சோண்டு ஒரு ஜக் வந்து ஊற்றிக்கலாம். அப்போ ஊற்றும் போது வந்து அந்த தண்ணி வந்து நம்மளுக்கு மொத்தமாக வந்து டஸ்ட்லாம் வந்து அடிச்சுட்டு வந்துடும். அப்படியே ப்ரஷ் வச்சும் க்ளீன் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து இது க்ளீன் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த கேப் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த த்ரெட் டைப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் க்ளோஸ் பண்ணிட்டு ஓகே, நெக்ஸ்ட் வந்து இந்த பாட்டமில் இருக்கிற மூடியும் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா த்ரெட் டைப் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஈஸியாக வந்து போட்டுடலாம். ஓகே, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் வரைக்கும் தான் வந்து இந்த லாக் கொடுத்துருந்தாங்க. கரெக்டாக அது வரைக்கும் லாக் ஆயிடுச்சு. ஓகே, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இங்கே நம்மளுக்கு இங்கே ரப்பர் கேஸ்கட் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு இடையில் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த டேங்க் இடையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக எடுத்துக்கணும். இதுக்கு இடையில் பார்த்தீங்கன்னா டஸ்ட் இருக்கும். இதையும் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அழுக்காக இருக்கும். இது வந்து கிளாத் வச்சு கொஞ்சம் பொறுமையாக தான் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். கை அந்த அளவுக்கு ஈஸியாக வந்து உள்ளே போகாது. அடுத்தது மெஷின் வந்து நாமளாக நம்மளுக்கு கிளாத் வச்சு க்ளீன் பண்ணிக்க வேண்டியதான். டஸ்ட் எங்கே இருக்கோ அந்த இடம் மொத்தம் வந்து க்ளீன் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா டிட்டர்ஜென்ட்லாம் வந்து இது பண்ணுவோம், உள்ளே ஊற்றுவோம். இதையும் வந்து ரிமூவ் பண்ணி உள்ள சால்ட் கண்டென்ட்லாம் வந்து மிக்ஸ் ஆகிருக்கும். அப்போ வந்து இதையும் ரிமூவ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இது பார்த்தீங்கன்னா இங்கே ஓப்பன் பண்ண இங்கே வந்து ப்ரெஸ் பண்ணுற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இது வந்து ப்ரெஸ் பண்ணி இங்கே பார்த்தீங்கன்னா சிம்பிள் இருக்கும். இது ப்ரெஸ் பண்ணிவிட்டு தான் வந்து வெளியே எடுக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் அழுத்தி பிடிச்சி பொறுமையாக எடுத்துக்கணும். இதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக அப் பண்ணுற மாதிரி இருக்கும். அப் பண்ணால் இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த சால்ட் கண்டென்ட் வந்து ஃபார்ம் ஆகிருக்கு. நம்ம டேங்க் தண்ணியிலேருந்து வர்றது பார்த்தீங்கன்னா சால்ட் வந்து லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கு. இதையும் வந்து ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணியாச்சு. இது வந்து கிளாத் வச்சு தொடச்சிக்கலாம். வந்து இந்த ரிமூவ் பண்ணதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ப்ரெஸ்ஸிங் டைப் தான். நெக்ஸ்ட் வந்து லாக் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கேயும் ஏதாவது டஸ்ட் இருந்துச்சுன்னா இதையும் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இது எதுவும் பிரச்சனை கிடையாது. இது கரெக்டாக வச்சு அப்படியே க்ளோஸ் பண்ணால் க்ளோஸ் ஆகிடும். நம்ம ஓப்பன் பண்ணால் அந்த லாக் இருக்கிறதுனால அந்த பாதி மட்டும்தான் வந்து ஓப்பன் ஆகும். நம்ம கிளாத் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். டோர் க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து டவுன் பண்ணி இது லாக் பண்ணிட்டு விட்டோம்னா வந்து லாக் ஆகிடும். இதே பார்த்தீங்கன்னா இந்த டியூப்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சிலது இங்கே வந்து ஒரு அடிஷ்னல் ஃபில்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபில்டர் இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும். இங்கே டேப்லேருந்து தண்ணி வர்றது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபஸ்ட் ஃபில்டராக வரும். அந்த ஃபில்டர் மட்டும் ரிமூவ் பண்ணி க்ளீன் பண்ணால் போதும். அடுத்து வந்து நம்மளுக்கு இந்த இடத்துல வந்து அந்த மண்ணெலாம் வந்து வராமல் இருக்கும். அந்த மாதிரி ஃபில்டர் இருந்தாலும் வந்து யூஸ் பண்ணது வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நெக்ஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தடுப்பு நடவடிக்கை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ப்ரிவென்டிவ் மெயின்டெனன்ஸ் சொல்லுவோம் இங்கிலீஷில். இது வந்து நம்மளுக்கு மந்த்லி ஒன்ஸ் இல்லை 3 மந்த் ஒன்ஸ் பண்ணலாம். மந்த்லி ஒன்ஸ் பண்ணால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு இன்புட் வாட்டரில் வந்து சால்ட் கண்டென்ட் அதிகமாக இருக்கும்போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு இன்லெட் வாட்டரே வந்து வராமல் பிளாக் பண்ணி விட்டுரும் அந்த ஃபில்டரில். அந்த ஃபில்டர் வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து க்ளீன் பண்ணோன்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் மெஷினும் வந்து ஸ்மூத்தாக ரன் ஆகும். அதே மாதிரி அவுட்லெட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு
ஃபுல்லாக வந்து டஸ்ட்டு ஃபார்ம் ஆகி அழுக்கு ஃபுல்லாக இருக்குது. அதையும் வந்து க்ளீன் பண்ணிக்கிறது பெட்டரு. வாஷிங் மிஷின் டப் கிளீனர்னு சொல்லிட்டு தனியாக விற்கும். அதை நம்ம வாங்கி யூஸ் பண்ணி இந்த டப்பு வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். போட்டு நம்ம வந்து ஒரு சில மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா க்ளீனிங்க்குன்னு செப்பரேட்டாக கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டவுன்லோடிங் சைக்கிள் வந்து போட்டு ஐடியல் டைமிங் போட்டு ரன் பண்ண விட்டுடலாம். ரன் பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து தண்ணி எடுத்து நாமளாக வாஷ் ஆகிற மாதிரி வந்து உள்ளே வந்து நம்மளுக்கு ரொட்டேட் ஆகிட்டு இந்த டப்பு வந்து க்ளீன் பண்ணிக்கும். க்ளீன் பண்ணி தண்ணி வந்து அவுட்லெட் ஆகிட்டு உள்ள டேங்க்லாம் வந்து டஸ்ட்லாம் வந்து க்ளீன் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இது போன்ற டெக் வீடியோக்களுக்கு தமிழ் டெக் வள்ளிமலை சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.